உனக்காகத்தான் என் பேரு, உனக்காகத்தான் என் பிறவி. உன்னை பார்க்கும் நொடிகளுக்காக சில 1000 தடவையாவது இறந்து ஒரு முறை பிறப்பதற்கு ஜென்ம ஜென்மமாய் காத்திருக்கிறேன். அந்த பெண் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்தும் ஒரு பெண். நிலவாக உன்னை வானில் பார்த்தேன், அலையாக உன்னை கடலில் பார்த்தேன், சிலையாக கருங்கல்லில் கூட உன்னை பார்த்தேனே. மானாக உன்னை மலையில் பார்த்தேன், தேனாக உன்னை மலரில் பார்த்தேன், மயிலாக உன்னை வேடன் தாங்கள் காட்டில் பார்த்தேனே.